நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னன்னா டெய்லி ஃப்ரீ ஃபயர் அது இதுன்னு வருவீடா அன்னைக்கு என்னடா டாக்கிங் டைம் இறங்கிட்டேன் சரி போர் அடிச்சிச்சு டாக்கிங் டைம் விளையாடிடும் இந்த பலூன் ஊதுற கேம் எப்படி தான் இருக்கும் சொல்லித்தாங்கடா இந்த பலூன் ஊதுற கேம் இருக்குமா ஃபஸ்ட்டு டாக்கிங் டைம் தான் இன்னைக்கு எல்லாம் பார்க்க போகிறோம் ஓ பலூன் எல்லாம் பிடிச்சி உடைக்கணுமா ஓடடா ரொம்ப போராக இருக்குது கைஸ் போகிறேன் பாய் இப்போ நம்ம வந்து 5 நாள் ஓகே ஒரு பஸ் டிக்கெட் கிடச்சிச்சு பஸ்ஸில் போமா வந்தாச்சு இப்போ எங்கே போகலாம் சமையல் இடத்துக்கு போவோம் இப்போ ஒன்று வாங்குவோம் என்ன கிடைக்கும் க்ளீஸு ஓகே நான் இதுக்கு முன்னாடி நிறைய வாங்கி வச்சுருக்கேன் ஐயா ஒரு இன்ஜெக்ஷன் எப்போ 40 ரூபா சூப்பர் 40 ரூபா இடத்துல ஒரு எரிபந்து சூப்பர் ரொம்ப எரிபந்து சூப்பர் வரே வா சூப்பர் கைஸ் இவனுக்கு ஹெல்த் வேணுமாங்க கைஸ் இந்த ஹெல்த்தை கொடுத்துருவோமா கைஸ் இந்த ஹெல்த்தை இந்த ஊச்சிக்கு தியாத்திரா டேய் இதெல்லாம் ஓவராக தெரியலையாடா டேய் ஒரு இன்ஜெக்ஷனை குத்துனா சரி ஒரு காய்ச்சல் ரெடி ஆகும் வாட்டர் கன்னை வச்சு மேலே அடித்தா எப்படிரா சரியாகும் சரி இவனை குளிக்க வச்சுருவோம் கைஸ் ரொம்ப அழுக்கு முஞ்சியாக இருக்கான் இவனை சாப்பிட வச்சுருவோம் கைஸ் ரொம்ப பசிக்காரனாக இருக்கான் ஒரு ஜூஸை கொடுத்துருவோம் கைஸ் இன்னொரு ஐஸ்கிரீமை கொடுக்கணுமா வேணுமாடா வெங்காயம் வேணுமாடா வெங்காயம் வேணுமாடா வேணுமா நல்லா சாப்பிடு இவ்வளோ சாப்பிடுவானா சரி டாக்கும் இவங்களுக்கு கூட பேசணுமா சரி இவங்க 2 பேர் விளையாடட்டும் இவளுக்கும் பசிதா சரி சாப்பிடட்டும் இப்போ வந்து பனானா கொடுப்போம் ஃபுல்லாகிடுச்சான் ஆயிரு அடுத்தது நீங்கள் 2 பேர் பேசணுமா பேசுங்க நீ வாடா உனக்கு தனியாக வேலை இருக்குது தூங்குற வேலை அவனை தரமாட்டேன் கன்ஃபார்ம் நான் தூங்குற வேலை தரமாட்டேன் இந்த தண்ணியில் உட்காந்து இங்கே ஒரு கேம் உண்டு காய்ஸ் இந்த கேமை வந்து ப்ளே கொடுத்தா இப்படி வரும் காய்ஸ் இப்போது நமக்கு 8 பிளேயர்ஸ் தேவைப்படுது 8 பிளேயர்ஸ் வந்துட்டாங்க காய்ஸ் டாக்கிங் டைமில் உள்ள எல்லாரும் பிளேயர்ஸும் வருவாங்க இப்படி வந்து நீங்கள் வந்து இதை வந்து இப்படி ஸ்க்ரீனை திருப்பினாலே போதும் ஸ்க்ரீனாக செல்லை திருப்ப வேண்டாம் நம்ம வந்து இப்படி வந்து திருப்பி ஆரோ மார்க் காட்ட நம்ம திருப்பும்போது நம்ம ஆரோ மார்க்கு பார்க்க முடியும் இவங்களை யாராவது தட்டி வெளியே தள்ளணும் போடா போடா ஆமாம் என்ன வெளியே தள்ளிடக்கூடாதுடா கிஃப்ட் பாக்ஸ் சூப்பர் போடு நீ செத்தான்டா சொன்னாங்க இவனை தள்ளதும் காய்ஸ் இந்த மேட்ச்லேயே ரொம்ப பெரிய விஷயமா இருக்குது உண்மையிலே காய்ஸ் இந்த இவனை தள்ளது தான் மேட்ச்ல அவன் தள்ளிட்டா வாடா நீ 5 பிளேஸ் லெஃப்டா டாக்கிங் ஏஞ்சலா ஃபஸ்ட்டு வெளியே தள்ளணும் ஏஞ்சலா மடியாச்சி நீ வாடாரே பார்த்துருவோண்டா வாடா நான் வின் ஆயாச்சு எப்படி இப்போ அந்த மேட்ச் முடிச்சுக்கலாம் அப்புறம் வேறு ஏதாவது வெயிட் காய்ஸ் இன்னொரு கேம் நடக்க போதான் அந்த கேமை முடிச்சுட்டு போகலாம் நெல்றா டே நான் தாண்டா இந்த கேமுக்கே ஆட்டம் கொடுத்தேன் இந்த கேமே உருவாக்கணுமே நான் தாண்டா மக்கா